ஆசாரியாகப்பட்டவர் சோழ மகாராஜன் வல்ல கொண்டு போய் முத்தலக்க வல்ல கொடுத்த வல்லகள் கொண்டு செல்கின்றார். சொல்லுகிறேன். சூரியன் மஸ்தமாகிவிட்டது. வழி போக்கர்கள் இந்த வல்லத்தை மறித்து பிடித்து விடுவார்கள். ஒரு நாள் உங்கள் அரண்மனையில் அடைக்கலம் கொடுங்கள் என்று கேட்டான். ஆனால் நாமளோ கடமை கண்ணியோ கட்டுப்பாடு இப்படி அடைக்காட்சி செய்து கொண்டிருக்கிறோம். அடைக்கலம் கொடுக்கலாம் என்று அடைக்கலம் கொடுத்து விட்டோம். அடைக்கலம் கொடுத்தோம். நம்முடைய சிரோமணியாக தங்கையை வரவழைத்து தங்கையை வரவழைத்து அடைக்கலமாக வல்லத்தை வாங்கி சபாபதி மண்டபத்தில் வையமா என்று சொன்னு அந்த அம்மாளும் வல்லத்தை வாங்கி அரண்மனையில் வைத்து விட்டோம். ஆனால் அந்த வல்லங்கள் நம்மளுடைய தங்கையோட கையில் கொடுக்கும் பொழுது அப்போ வல்லங்கள் தவறி விட்டதப்பா. உண்மைதான், தவறிவிட்டது. இருக்கட்டும், நம்மளுடைய ஆதாரி ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் வல்லத்தை வாங்கி வையமா என்று வாங்கி வைத்து விட்டேன். அந்த வல்லத்தை வாங்கி வைத்த உடனே அந்த ஆதாரியாகப்பட்டவன் ஓர் கொஞ்ச நேரத்திலே இந்த வல்லங்கள் என்னது இல்லை என்னுடைய வல்லத்தை வாங்கி வைத்து விட்டு நான் கொடுத்தது தங்க வல்லம், நீங்கள் மர வல்லத்தை என்னுடைய வல்லங்கள் இல்லை, வல்லத்தை ஏமாற்றி விட்டீர்கள், அபகரித்து விட்டீர்கள். இந்த வல்லம் என்னுடைய இல்லை, எனக்கு நான் கொடுத்தது தங்க வல்லம், நீங்க மர வல்லத்தை கொடுத்தீர்கள். என்ன வார்த்தை என்ன இது? ஆமா கண்ணே, கொடுத்து விட்டான். இதனால் இருக்கட்டும். ஓசாரி, உனக்கு எத்தனை வல்லம் வேண்டுமானாலும் நாங்கள் வல்லங்கள் கொடுக்கின்றோம். எங்களுடைய வல்லத்தை பெற்று புறப்படன்னு கேட்டால் அவன் என்ன சொல்றான் தெரியவருமா கண்ணே? சொல்லுங்க. நம்மளுடைய தாயார் கட்டி வைத்த வெள்ளா குளத்து ஏறி இருக்கின்றது. தாயார் கட்டி வைத்த வெள்ளா குளத்து ஏறி 64 மதவுகளில் வெங்கல மதவுகளில் நீங்கள் வந்து எனக்கு சத்தியங்கள் செய்து கொடுங்கள். அண்ணா அண்ணா நம்மளோட பண்டிவள நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி செய்து நீதி நேர்மை தவறாமல் செங்கோல் படித்து அரசாட்சி செய்து கொண்டு இருக்கிற கருவையில் நீங்கள் ஆகப்பட்டவன் ஓர் இலைகுளத்தான் ஆகப்பட்டவன் இந்த வல்லத்தை ஏமாற்றி விட்டு சொல்லிவிட்டு உங்களுடைய தாயார் கட்டு வைத்த வெள்ளா குளத்து ஏரியிலே 64 மதவுகளிலும் இந்த வெங்கல மதவுகளில் ஓர் மதவுகள் தவறாமல் உள்குமலியிலே புகுந்து வெளிக்குமலி வர வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இருந்தாலும் இருக்கட்டும், நம்மளோ இருந்தாலும் இருக்கட்டும் என்று நான் ஒப்பு கொண்டு விட்டேன். சூது பேசிய நாட்டை இருப்பேன்.